என்னடா மார்கழி மாசம் வந்துச்சு, இனிமே உங்களுக்கு ஜாலி தான். சீ போடா. என்ஜாய் என்ஜாய். சிக்னல் வந்துருச்சு. வானர் வந்தா உடும்பு பிடிக்க போயிருக்கணும் சொல்லுங்கடா. வானம் பிடிக்க தெரியாத நாய் உடும்பு பிடிக்க போதா? எங்கடா இவனோட காணோம்? காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்கான் ஓனரே. ஏண்டா பொய்யா சொல்றீங்க? 10 நாள் பட்டினி போட்டாதான் பண்ணையில கிடப்பானோ. வீடு ஓனரே, அவனே வேடிக்கை பார்க்க தான் போயிருக்கான்.